1 lakh பட்ஜெட்ல கேமிங் பிசி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்ப RAM and SSD யோட பிரைஸ் இன்க்ரீஸ் இருக்கிற டைம்ல கூட இந்த ஒரு பில்ட் உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் ஆப்ஷனா இருக்கும். இந்த ஸ்பெக்ல நம்ம எடுத்துக்க ப்ராசஸர் பாத்தீங்கன்னா AMD உடைய Ryzen 5 7500F 6 core 12 threads max speed up to 5 GHz இருக்கக்கூடிய ப்ராசஸர் பிரைஸ் அரௌண்ட் 15000. தென் இந்த ப்ராசஸருக்கு நம்ம எடுத்துக்கூடிய மதர் போர்டு பாத்தீங்கன்னா Gigabyte-ஓட B650M கேமிங் Wi-Fi 6E மதர் போர்டு பிரைஸ் அரௌண்ட் 10900. CPU க்கு எடுத்துக்க கூலர் பாத்தீங்கன்னா கூலர் மாஸ்டரோட Hyper 212 Halo Black ARGB கூலர் பிரைஸ் அரௌண்ட் 3100. RAM பாத்தீங்கன்னா Crosshair Vengeance 16GB DDR5 5200 MHz RAM price around 16000. Then storage பாத்தீங்கன்னா WD ஓட M.2 SSD SN 3500GB price around 7999. இதுக்கான கிராபிக்ஸ் கார்டு பாத்தீங்கன்னா Nvidia RTX 5060 இதுவுமே MSI ஓட Shadow 2X 5060 ல இருக்குதுல கம்மியான கிராபிக்ஸ் கார்டு தான் price around 33000. Then பவர் சப்ளை பாத்தீங்கன்னா Gigabyte ஓட P650S 650 watts பவர் சப்ளை price around 4900 rupees. And ஃபைனலா இந்த பில்டுக்கான கேஸ் Antex ஓட CX300 black color கேஸ் up to 4 ARGB fans ஓட வருது 50% transparent PC ஓட லுக்கே பயங்கரமா இருக்கும். So overall cost of the build பாத்தீங்கன்னா 95300 rupees வருது. ஸ்டார்டிங்ல இந்த பில்ட் ஏன் ஸ்மார்ட்டான பில்ட்னு சொன்னா SSD யும் RAM க்கும் அதிகமா ஸ்பெண்ட் பண்ணல ஏன்னா பிரைஸ் இப்ப அதிகமா இருக்கிறதுனால ஃபியூச்சர்ல பிரைஸ் கம்மியாகும் போது நீங்க அடிஷனலா வாங்கி ஆட் பண்ணும்போது உங்களோட பட்ஜெட்டுக்கு ஒரு அளவுக்கு இந்த PC காம்ப்ரமைஸ் ஆயிரும். இதே மாதிரியே நிறைய டெக் அண்ட் கேமிங் வீடியோக்கு மறக்காம நீங்க என்ன ஃபாலோ பண்ணிக்கோ.